வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஜாக்சன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த ஐபிபிஎஸ் பிஓ மீன்ஸ் ஐபிபிஎஸ் கிளர்க் மீன்ஸ் போறவங்களுக்கு என்ன வீடியோன்னு சொல்றதுக்கு முன்னாடி, உங்களுக்கு நம்மளோட வீடியோ கோர்ஸ், அது மாதிரி நம்மளோட பேங்கிங் அவேர்னஸ் பிடிஎஃப், முக்கியமான பேங்கிங் அவேர்னஸ் பிடிஎஃப், அப்டேட்டட் வேல்யூலாம் போட்ட பிடிஎஃப் நம்ம இதில் அவைலபிளா இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ராயல் பாஸ் பார்த்தீங்கன்னா 999க்கு அவைலபிளா இருக்கு. ராயல் பாஸ்ன்றது கிராக் வித் ஜாக்ல என்ன போட்டாலுமே அது 2 வருஷத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ, அதுதான் ராயல் பாஸ். அது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த ஒரு 5 மாத காலமாக வந்து பேங்கிங் நியூஸு, எக்கனாமிக்கல் நியூஸு, இந்த ஃபினான்சியல் அவேர்னஸ்ஸு, இந்த பேங்கிங் அவேர்னஸ் சம்மந்தப்பட்ட அந்த முக்கியமான அப்ரிவேஷன்ஸ்லாம் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அப்ரிவேஷன் நிறைய இது உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். நார்மலாக நமக்கு ஒரு top 100 அப்ரிவேஷன் நம்ம சேனல்லே போட்டிருப்போம், எல்லா சேனல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்னன்னு பார்த்தா, அடிக்கடி கேட்கக்கூடியது, நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதும் கூட. இது பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 5 மாசமாக வந்து அந்த ஃபினான்சியல், அந்த பேங்கிங், அந்த எக்கனாமிக்கல் சம்மந்தமான நியூஸில் உள்ள அப்ரிவேஷன். இது கண்டிப்பாக மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வீடியோ தான். ஸோ என்னென்ன அப்ரிவேஷன் இருக்குன்னு நான் சொல்லிட்டு, நம்ம கிராக் வித் ஜாக் அப்படின்னு டெலகிராம் குரூப்லேயும் இந்த பிடிஎஃப் நான் சென்ட் பண்ணிடுறேன், நீங்க பார்த்துக்குங்க. ஸோ டப்பு டப்பு டப்புன்னு பார்க்கலாமா. ECLGS அதோட அப்ரிவேஷன் பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சி கிரெடிட் லைன் கேரண்டி ஸ்கீம், CIC கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனி, CIP கஸ்டமர் கம்ப்ளைன்ஸ் போர்ட்டல், MPC மானிட்டரி பாலிசி கமிட்டி, ISE இன்ஸ்பெக்ஷன் ஃபார் சூப்பர்விஷரி எவாலுவேஷன், DICGC டெபாசிட் இன்சூரன்ஸ் அண்ட் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன், ஃப்ரூட்ஸ் ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் யூனிஃபைடு பெனிஃபிஷரி இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், FI இண்டெக்ஸ் ஃபினான்சியல் இன்க்ளூஷன் இண்டெக்ஸ், NIPL NPCI இன்டர்நேஷனல் பேமெண்ட்ஸ் லிமிடெட், PRISM platform for regulated entity for built in supervision and monitoring, CDSL central depository service limited, EIS enhances access and service excellence, PIDF payment infrastructure development fund, PM Swanidhi PM street vendor Atmanirbhar Nidhi, FIU financial information users, ARCIL asset reconstruction company limited, SDR special drawing rights, DPIIT Department for Promotion of Industry and International Trade, FCA Foreign Currency Asset, PRIDE Promotion of Research and Innovation through Data Exchange, TPV Transaction Procedures Processed Value, NUE New Umbrella Entity, NBG National Banking Group, NPA Non-Performing Asset, BPA Virtual Payment Address, P2P Person to Person, P2M Person to Merchant, SWIFT Society for Worldwide Interbank Financial Telecommunication, SDR Special Drawing Rights, AMC Asset Management Company, SEBI Security and Exchange Board of India, COFT Card on File Tokenization, TSP Token Service Providers, YBREAK Yoga Break, IFSCA International Finance Service Center Authority, PCAF Prompt Corrective Action Framework, OFS Offer for Sale, TIWB Tax Inspectors Without Borders, IBRD International Bank for Reconstruction and Development, MIGA Multilateral Investment Guarantee Agency, ICSID International Center for Settlement of Investment Disputes, TREDS Trade Receivable Discounting System, RIDF Rural Infrastructure Development Fund, MFAC Mutual Fund Advisory Committee, REITs Real Estate Investment Trust, DGBA Department of Government and Bank Account, SLTRO Special Long Term Repo Operation, NBBL NPCI Bharat Bill Payment Limited, NARCL National Asset Reconstruction Company Limited, PFRDA Pension Fund Regulatory and Development Authority, CGFT FPO Credit Guarantee Fund Trust for FPOs, BIL Business Leadership League, AA Account Aggregator, FIU Financial Information User, EACPM Economic Advisory Council to the Prime Minister, NIPL NPCI International Payment Limited, NFT Non-Fungible Token, NICDP National Industrial Corridor Development Program, LUXI Luxembourg Stock Exchange, Indian INX India International Exchange. ஸோ அடுத்ததாக சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ வர அப்ரிவேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பழைய மாதிரி ஈஸியாக இருக்கதில்லை. கரண்ட் அஃபேர்ஸில் ஏதாவது ஒரு நியூஸில் உள்ள ஏதாவது ஒரு அப்ரிவேஷன் நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அதை தான் கேட்பேன்.
அதை நான் உங்களுக்கு வளர்ச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இது கண்டிப்பா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வீடியோ தான். இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. PCIDSS பேமெண்ட் கார்டு இண்டஸ்ட்ரி டேட்டா செக்யூரிட்டி ஸ்டாண்டர்ட், NTS NPCI டோக்கனைசேஷன் சிஸ்டம், MTO மணி டிரான்ஸ்பர் ஆபரேட்டர், COF கார்டு ஆன் ஃபைல், ODR ஆன்லைன் டிஸ்பியூட் ரிசல்யூஷன், DPIIT டிபார்ட்மெண்ட் ஃபார் ப்ரமோஷன் ஆஃப் இண்டஸ்ட்ரி அண்ட் இன்டர்நேஷனல் ட்ரேட், CTIL சென்டர் ஃபார் ட்ரேட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லா, POA ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ், PCR ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட், NEDFI நார்த் ஈஸ்டர்ன் டெவலப்மெண்ட் ஃபினான்ஸ் கார்பரேஷன் லிமிடெட், DSIS டொமஸ்டிக் சிஸ்டமேட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் இன்சூரன்ஸ், MTSS மணி டிரான்ஸ்பர் சர்வீஸ் ஸ்கீம், ROCE ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு, UPMS யூனிஃபைடு ப்ரெசன்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், DSIBs டொமஸ்டிக் சிஸ்டமேட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் பேங்க், PSOS பேமெண்ட் சிஸ்டம் ஆப்ரேட்டர்ஸ். ஸோ அவ்வளோதான் மக்களே, சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஒரு சின்ன வீடியோ தான் அது, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்றதுக்கு காரணம், கடந்த ஒரு 5 மாசமா வந்த கரண்ட் அஃபேர்ஸ், அதுவும் பேங்கிங் நியூஸ், ஃபினான்சியல் அவேர்னஸ், இது சம்மந்தப்பட்ட நியூஸில் உள்ள எடுக்கப்பட்ட அப்ரிவேஷன்ஸ் தான் இது. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின நியூஸையும் நீங்கள் நல்லா இன்டெப்த்தாக படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் காமிச்ச இந்த PDF பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிராக் வித் ஜாக் அப்படின்ற டெலகிராம் குரூப்பில் சென்ட் பண்ணிடுறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் ஜாக்சன். டின் டின் டிடின்.